ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு பிள்ளையே, நீ நல்லா இருக்கணும், உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், உனக்கு எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கணுன்றதுக்காக தான் இந்த சீரடி ஆலயத்திலிருந்து இந்த சாயப்பா உனக்காக உன்னை பார்க்க வந்திருக்கேன். அது மட்டும் இல்லை, உனக்கு என் ஆசீர்வாதங்களை கொடுத்து அருள் வழங்கணுன்ற நோக்கத்தோடு தான் என் பாதத்தையும் தொடச் சொன்னேன் என் செல்லமே. இப்போது என் பாதத்தை தொட்டதின் மூலமாக உன் வாழ்க்கையை நீ நிதானமாகவும் உறுதியாகவும் கவனமாகவும் எதிர்கொண்டு வாழப்போற. அப்புறம் என்ன, இனி எல்லாமே சிறப்பாக நீ சந்தோஷப்படும்படியாக நல்லபடியாக நடந்துடும் என் செல்லமே. எல்லார் வாழ்க்கையிலையும் எவ்வளவுதான் கஷ்டங்கள் வந்தாலும் எல்லார் மனசுலையும் ஒரு சிறு நம்பிக்கையோடு தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. என்னைக்காவது வாழ்க்கை மாறிடும், நம்ம வாழ்க்கை நம்ம நிலைமை உயர்ந்துடும், நம்மளுக்கு நல்ல மாற்றம் வரும்னு அந்த நம்பிக்கையை நான் ஒருபோதும் பொய்யாக்க மாட்டேன். எல்லா சூழல்களையும் மன உறுதியோடு சமாளித்த உனக்காகவே முன்னேற்றத்தை கொடுத்து உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். என்னதான் உன் மனசில் தினமும் கடல் அலைகள் போல எதிர்மறை எண்ணங்கள் வந்து மோதினாலும் உன் மனசில் இருக்க அத்தனை எண்ணங்களையும் எதிர்த்து நின்று உனக்கு நீயே தைரியத்தை கொடுத்து சமாளிச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்தாக வேணும்ன்ற கட்டாயத்தோடு தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்க. அப்படி சமாளிக்கக்கூடிய சாதுரிய புக்தி கொண்ட என் தைரியமான செல்ல பிள்ளையான உன்னை இந்த சாயப்பா தோத்து போகும்படி விற்றுவனா என்ன? உன் நல்ல எண்ணங்களும் உன்னுடைய குறிக்கோள்களும் லட்சியமும் ஆசையும் அனைத்தும் எனக்கு தெரியும் என் செல்லமே. நல்ல எண்ணங்கள் கொண்ட என் செல்ல பிள்ளையான உன்னை எந்த சூழ்நிலையும் யாரும் கீழே தள்ள முடியாது. யார் தள்ளிவிட நினைச்சாலும் நான் ஓடி வந்து உன்னை காப்பாற்றி உனக்கு திடமான தைரியத்தை கொடுத்து உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை வரவழைப்பேன். நல்லதையே நினைக்கும் என் செல்ல பிள்ளையான உனக்காகவே உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். நீ யாரை பற்றியும் புறம் பேசாமல், யாரை பற்றியும் குறை சொல்லாமல், யாருடைய குற்றத்தையும் கண்டுபிடிக்காமல் உன் பாதையில் உன் வாழ்க்கையில் நீ பாட்டுக்கு அமைதியாக வேலை செஞ்சு முன்னேறி போய்கிட்டே இருக்க. ஆனால் நீ வாழ்கிறதும் நீ செய்கிறதும் நீ சரியாக எல்லாத்தையும் பார்ப்பதையும் புரிந்து கொள்ள முடியாமல் அதை பொறுத்துக்கவும் முடியாமல் ஒரு சிலர் உன்னை பற்றி தப்பாக பேசுகிறாங்க. யார் என்னதான் கூடி பேசினாலும் எந்த விதத்திலும் தப்பு உன்னுடையது அல்ல. அடுத்தவங்க உன்னை குறை சொல்கிறதையெல்லாம் நினச்சி நீ கவலைப்பட வேண்டாமேன்னு செல்லமே. ஒரு மனிதன் வாழ்க்கையில் எப்போதுமே எல்லாமே அவ்வளவு சுலபமாக செஞ்சிரும்படி இருக்காது. சில காரியங்கள் நீ நினச்சதற்கு எதிராக மாறாகத்தான் இருக்கும். ஆனால் நீ தான் உன்னுடைய சாதுரிய புத்தியால் சமாளிக்க கற்றுக்கணும். எல்லாருக்கும் எல்லாத்தையும் சமாளிக்கிற வலிமை சாதாரணமாக அமைஞ்சிடாது என் செல்லமே. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு கஷ்டத்தையும் பார்த்து தோல்வியை பார்த்து பல அனுபவங்களை கடந்து வரும்போது தான் எல்லாத்தையும் சமாளிக்கும் தைரியமும் வலிமையும் மனசுக்குள்ளே வரும். பல மனித மனங்கள் உன் உணர்வுகளையெல்லாம் கல்லால் அடித்து கொன்னது போல உனக்குள்ள ஆசை இருக்குது, உனக்குள்ள எதிர்பார்ப்பு இருக்குது. நீயும் சின்ன சின்ன விஷயங்களை ரசிப்ப, உனக்கும் நிறைய விஷயங்கள் பிடிக்குன்றதை மறக்கும் விதமாக நீயே மறந்து போகிற அளவுக்கு அவங்க தேவைக்கெல்லாம் உன்னை ஆட்டி படைக்கிறாங்கன்றதை நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். உனக்கும் உணர்வுகள் இருக்குன்றதை நீயே மறக்கிற அளவுக்கு அவங்க தேவைக்காக உன்னை ஆட்டி படைத்த அத்தனை மனிதர்களையும் உன் வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் விலக்கி வைக்கிறேன். நீ உனக்கு என்ன தேவை, உன்னுடைய விருப்பம் என்ன, உன்னுடைய ஆசை என்ன, உனக்காக என்ன செய்யணுங்கிறத யோசிச்சு உனக்காகவும் கொஞ்சம் செய்ய பழகிக்கோ என் செல்லமே. எல்லா சோதனைகளையும் சமாளித்து நீ வாழ்க்கையில் முன்னேறி முன்னுக்கு வந்துக்கிட்டே இருக்க. நீ மனசு வச்சினா உன்னால் முடியாததுன்னு இங்கே எதுவுமே இல்லை. உனக்கு நிற்கும் வலிமையையும் அனைத்தையும் சமாளிக்கும் சக்தியையும் கொடுத்தது இந்த சாயப்பா நான் அல்லவா. கண்டிப்பா இந்த முறையும் நீ சாதிக்கிறதுக்கான வலிமையையும் உனக்கான வெற்றி மாலையையும் கூட நான் அணிவிப்பேன். உன் மனசில் இருக்க எல்லா காயங்களும் அழிஞ்சு போகிறதுக்கான நேரமும் காலமும் நெருங்கி வந்துருச்சு. எத்தனை இரவுகளை நீ தூக்கம் இல்லாமல் கண்ணீரோடு கழித்தாயோ அத்தனை இரவுகளுக்கும் நான் கணக்கு வச்சிருக்கேன். நீ வடித்த ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் நான் நிச்சயம் அதற்குரிய பலனை கொடுத்தே தீருவேன். உன் பாதையில் நீ நேராக போகி வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்வதற்கும் நான் உனக்கு வழிகாட்டுறேன். உன்னை கீழே தள்ள முயற்சி செஞ்சவங்க எல்லாருமே தானாக பின்வாங்கி போவாங்க என் செல்லமே. நீ சந்தித்த துன்பங்கள் எதுவுமே உன் வாழ்க்கையின் முடிவாக இருக்கும்படி நான் விட்டுட மாட்டேன். துன்பங்களை தாண்டி உன் வாழ்க்கையில் இன்பம் வந்து சேரும்படியும்
இதயத்தில் அமைதி உண்டாகும்படியும் உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை இந்த சாயப்பா உனக்காக உருவாக்கி தர்றதுக்காகவே உன்னை தேடி வந்தேன். என் பாதம் தொட்ட உனக்கு நான் பக்க துணையாக இருந்து எல்லா வகையிலும் மகிழ்ச்சியும் வெற்றியும் உண்டாகும்படி ஆசீர்வதிக்கிறேன். நீ இழந்ததை விட இன்னும் உனக்கு பெருசாக நிறைய வந்து சேரப்போகுது. நீ மகிழ்ச்சியோடு இருக்கணும் என் செல்லமே. சாயப்பா எனக்கு எல்லாத்தையும் சரி செஞ்சு கொடுங்கன்னு கேட்ட உன் குரலுக்காகவே, நான் உனக்கு சரியாக செஞ்சு கொடுப்பேன்ற நம்பிக்கையோடு கேட்டதற்காகவே உன் காயங்களை போக்கி கஷ்டங்களை நீக்கி உனக்கு வலிமையை கொடுக்க வந்திருக்கேன். உன் வழியிலிருந்தும் உன் வேதனையிலிருந்தும் உன்னை மீட்டெடுக்க வேண்டியது என்னுடைய கடமைதானு எனக்கு நல்லா தெரியும் என் செல்லமே. நீ எல்லாருக்காகவும் எவ்வளவோ செஞ்சிருந்தாலும் இதுவரைக்கும் உனக்கு ஒரு நல்ல பேரும் கிடைச்சதும் இல்லை. யாருமே உன்னை திறமைசாலி புத்திசாலி நீதான் எல்லாத்துக்கும் காரணம்னு உன்னை பாராட்டியதும் இல்லை. ஆனால் உன்கிட்ட இருந்து இன்னும் வாங்கணும், உன்கிட்ட இருந்து முடிஞ்ச அளவுக்கு உறிஞ்சிக்கணும், உன்கிட்ட இருந்து முடிஞ்ச அளவுக்கு காசை கறந்துடணும்னு பல எதிர்பார்ப்புகளோட உறவுகள் உன்னை துரத்திக்கிட்டே இருக்கிறத நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். தேவைகள் இருக்கும் வரை உன்னை மதித்து அவங்க தேவைகள் முடிஞ்சவனே உன்னை தூக்கி எறிந்து விடக்கூடிய சுயநலமான மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்காங்கன்றத இப்போதாவது தெளிவாக புரிஞ்சுக்கிட்டியா? உன்னை தேவைக்கு பயன்படுத்தும் மனிதர்கள் என்ன நினச்சிக்கிட்டு தானே இந்த உலகம் உன்னை ஆட்டி படைக்குது. எல்லாருக்கும் என்ன வேணும்னு பார்த்து செய்யக்கூடிய நீ எப்போதும் துன்பத்திலும் வருத்தத்திலும் மனவேதனையிலுமே ஆதங்கத்திலுமே இருக்கிறது எனக்கு புரியுது. கவலைப்படாத என் செல்லமே. அனைத்தையும் நடத்துகிற இந்த சாயப்பா, அகில உலகத்தையும் பிரபஞ்சத்தையும் என் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்க இந்த சாயப்பா, உனக்கான நல்லதை மட்டும் செய்யாமல் விட்டுருவேனா என்ன நடந்தாலும் அமைதியாக பொறுமையாரு. உனக்கு என்ன கொடுக்கணுமோ அதை நான் கொடுக்குறேன். நீ என்ன ஆசைப்படுறியோ அதை நான் கண்டிப்பாக உன் கைகளில் வந்து சேர்க்குறேன். இனி யாருமே அவங்க இஷ்டத்துக்கு உன்னை ஆட்டி படைக்கவும் அவர்கள் தேவைக்கு உன்னை பயன்படுத்தவும் நான் அனுமதிக்க மாட்டேன் என் செல்லமே. நீ ஒன்றும் அடுத்தவங்க பயனுக்காக பிறந்த பிள்ளை அல்ல. நீ உன் வாழ்க்கையை வாழத்தானே பிறந்திருக்காய். இன்னும் எத்தனை நாளைக்கு அவங்களுக்காகவே ஓடி உழைச்சி கஷ்டப்பட்டு ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்காம இப்படி நிம்மதி இல்லாமல் ஏழை வாழ்க்கையும் எளிய வாழ்க்கையும் தொடரப்போகிறாய்? போதும், உனக்காக பட்ட கஷ்டம் எல்லாம் நீ போதும். இவ்வளவு கஷ்டப்பட்டும் கடைசியில் நீ அடுத்தவங்களுக்காக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கன்றத என்னாலேயே ஏற்றுக்கவும் முடியலை, ஒத்துக்கவும் முடியலை. உன் வாழ்க்கையை உயர்த்தி உன் நல்ல மனசுக்காகவே இந்த சாயப்பா உனக்கான பேரும் புகழும் பெருமையும் மதிப்பும் மரியாதையும் வந்து சேரும்படி செய்கிறேன். உன் வலிகளையும் வேதனைகளையும் உன் மன கஷ்டத்தையும் ஆதங்கத்தையும் மன வருத்தத்தையும் அழுத்தத்தையும் பாரத்தையும் நான் எடுத்துக்கிட்டு உன் மனசுக்கு நான் அமைதியை கொடுக்குறேன் என் செல்லமே. ஒரு சூழ்நிலை காரணமாக உன் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்துக்காக நீ மனசுடைஞ்சு அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியாமல் யோசிச்சுக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்கன்றது எனக்கு புரியுது. இது எல்லாவற்றிலும் இருந்து இந்த சாயப்பா உன்னை காப்பாற்றணுன்னு தான் காலையிலேயே உன்னை தேடி வந்திருக்கேன். உன்னை காத்து உனக்கான நல்லது அனைத்தையும் செஞ்சு கொடுத்துட்றேன். உன் பக்கத்திலேயே இருந்து உன் வாழ்க்கையை சரியான பாதையில் வழி நடத்தி உனக்கு ஆதாரமாக நான் இருந்து உன் வாழ்வாதாரமாகவும் நானே இருப்பேன் என் செல்லமே. நீ சந்தித்த வலியையும் கஷ்டத்தையும் உனக்கு கொடுத்தது நான் தான். அதிலிருந்து எப்படி தப்பிச்சு மேலே வரணுங்கிறத உனக்கு கற்றுக் கொடுத்ததும் நான் தான். இனிமேலும் உன்னை நல்லபடியாக நிம்மதியாக நிலையான வருமானத்தோட அமைதியாக சந்தோஷமாக வாழும்படியும் நான் செய்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ வளர்ச்சி அடைவதற்காக எடுத்த எல்லா முயற்சிகளிலும் இப்போது வெற்றியை கொடுக்க போகிறேன். அடுத்தடுத்து முன்னேறணும்னு கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்ச உன்னை நான் ஒருபோதும் தோற்று போக விட்டுற மாட்டேன் என் செல்லமே. உன் முயற்சிக்கும் உன்னுடைய நிதானத்துக்கும் நான் எப்போதும் துணையாக இருப்பேன். உன் வாழ்க்கை இன்னும் மேம்பட்டு நீ நல்ல நிலைமையில வாழ்றதுக்கும் முன்னேற்றத்தை அடைவதற்கும் கூட நான் உனக்கு வழிகாட்டியாக இருப்பேன். என் அருளின் மீது நம்பிக்கை வச்சிருக்க உனக்கு, என் மீது நம்பிக்கையோட பக்தி செலுத்தும் உனக்காகவே உன் வாழ்க்கையை உயர்த்தி நல்லது நடக்கும்படி செய்கிறேன்.